ஸோ ஸ்ட்ரிங்கோ சரௌண்டிங்கில் வாட்ச் ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு கடை தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான வீடியோ தான் இது. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரீசனாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்த வாட்சோட கைப்பட்டியாக இருந்ததால் அதை ரிப்பேர் பண்ணுறதுக்காக கொண்டு போன இடம் தான் இந்த பவர் ஸ்டோரில் இருக்கிற வாட்ச் ரிப்பேர் கடை. நம்ம அங்கே விசிட் பண்ணி 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே இன்ஸ்டன்ட்டாக நமக்கு பட்டியை சேஞ்ச் பண்ணி தந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட வாட்சுக்கு தேவையான எல்லா விதமான சர்வீஸுமே இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்ஸ்டன்ட்டாக நீங்கள் வாட்ச் எதுவும் ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். பவர் ஸ்டோரில் லொக்கேட்டாக இருக்குது. செக் பண்ணி ட்ரை பண்ணுங்கள்.